வணக்கம், வெல்கம் டு லவ்லி டிப்ஸ் ஃபார் ஆல். இந்த வீடியோவில் சளி இருமலை போக்கக்கூடிய சுக்கு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். அது லேசாக சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பனக்கற்கண்டு. இது போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இனிப்பு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது போட வேண்டாம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் மிளகு தட்டியும் போடலாம். ஆனால் சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது இப்படி போடுறது நல்லது. 1 ஏலக்காய், 1 கிராம்பு. இந்த ஏலக்காவை நான் தட்டி வச்சுருக்கேன், தட்டி போட்டிருக்கேன். அப்புறமா 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள். இந்த சுக்குத்தூள் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் சுக்கு எடுத்து தோலை நீக்கிட்டு இடித்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ 1 கப்பு 1/2 கப்பாட்ட ஆகிற வரைக்கும் அது கொதிக்கட்டும். அப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு இது ஒரு ஃபில்டரில் வடிகட்டிக்கலாம். இது சூடாக, ரொம்ப சூடாக இல்லாமல் மிதமான சூட்டில் குடிக்கும்போது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.